லார்ட். பார்ன் அகெயின் எபிசோட் 2 மூலியமாக உங்களை சந்திப்பது நான் கத்திற்குள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு சிலர் பார்ன் அகெயின் அப்படின்னா என்ன மீனிங்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. மார்க்கு 3:17 செபதேவின் குமாரனாகிய யாக்கோபு, யாக்கோபின் சகோதரனாகிய யோவான், இவ்விருவருக்கும் இடி முழக்கங்கள் என்ற அர்த்தம் கொள்ளும் போனர்கேஸ் என்கிற பெயரிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இதை வசனம் சொல்லுது. இந்த வசனம் இந்த ஊழியங்கள் வந்துட்டு போனர்கேஸ் இடி முழக்கங்கள் போன்று இருக்குன்னு சொல்லிட்டு தேவன் வந்துட்டு இந்த ஊழியத்திற்கு போனர்கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. அதனால தான் நாங்கள் இந்த ஊழியங்களுக்கு போனர்கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்கோம். ஓகேவா? இன்றைக்கு இதை தேவ வார்த்தைகளை கடந்து போகலாமா? இன்றைக்கி நான் வந்துட்டு ஒரு நடந்த சம்பவத்தை நான் சொல்ல போகிறேன். அதாவது அந்தமான் நிக்கோபர் தீவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவு இருக்குல்ல, அங்கேருந்து வந்துட்டு ஒரு ப்ரேயர் ரெக்வெஸ்ட் வந்துட்டு இந்த இயேசுவின் இல்லம் ஊழியர்களுக்கு வந்திருந்தது. அங்கே ஒரு வாலிபன் வந்துட்டு ஆக்சிடென்ட் மூலியமாக வந்துட்டு மரண தருவாயில் டாக்டரால் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணணும்னு சொல்லிட்டு ப்ரேயர் ரெக்வெஸ்ட்டாக வந்துட்டு சென்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்துட்டு இவங்க எல்லோரும் சேர்ந்து ஜெபிக்கும் போது தேவன் வந்துட்டு இவங்க எல்லாருடைய ஜெபத்தையும் கேட்டு அந்த வாலிபனுக்கு வந்துட்டு ஜீவனை கொடுத்து இப்போ வந்துட்டு சாட்சியாக நிறுத்தியிருக்காரு. பிசாசு அந்த ஆத்மாவை மரணத்திற்கு ஏதுவான நித்திய அழிவுக்குள்ளே தள்ளணும்னு சொல்லிட்டு போராடிட்டு இருந்தான். ஆனால் தேவன் அவன் மேலே கொண்ட அன்புனால எல்லாருடைய ஜெபத்தையும் கேட்டு அந்த வாலிபனுக்கு ஜீவனை மீட்டு கொடுத்தாரு. இன்றைக்கும் பிசாசு வந்துட்டு நம்ம கூட வந்துட்டு போராடிட்டு இருக்கான். நம்ம நித்திய ஆக்கினைக்குள்ளே தள்ளிடணும், நித்திய அழிவுக்குள்ளே தள்ளிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்கான். ஆனால் தேவன் நம்ம மேலே கொண்ட அன்புனால தேவன் வந்துட்டு தன்னுடைய ஜீவனை கொடுத்து இந்நாள் வரைக்கும் நம்மளை பாதுகாத்துட்டு வராங்க. நம்ம வந்துட்டு நம்முடைய முழங்காலை முடக்கும் போது தேவ சமூகத்தில் முழங்காலை முடக்கி நம்ம தேவனோடு ஒரு ரிலேஷன்ஷிப்பை கொண்டு இருக்கும்போது தேவன் வந்துட்டு நமக்கு விரோதமான இருக்கிற பிசாசுகள் கூட நமக்காக நம்முடைய சார்பில் வந்துட்டு யுத்தம் பண்ணுவாங்க. வேதாகமத்தில் தேவன் சொல்றாரு, திருடவும் கொல்லவும் மலையும் வருகிறான் வரான், நானே அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பருப்புன்ன படவும் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் சொல்றாரு. பிசாசு வந்துட்டு திருடனை போல நம்மளுடைய இருதயத்தை எப்படி திருடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வகை பார்ப்பான். பாவ ஆசைகளை உலக ஆசைகளை நமக்கு காமிச்சு நம்மளுடைய இருதயத்தை வந்துட்டு திருடுறதுக்கு ட்ரை பண்ணுவான். நம்ம வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு பொருட்படுத்த பாவ ஆசைகளையும் வந்துட்டு உலக ஆசைகளையும் நம்ம எப்படி தகர்க்கணும்னா ஆவியில பலன் கொள்ளணும்னா நம்ம தேவ சமூக நம்மளுடைய படிட்டு நம்ம தேவனிடத்தில் மன்றாடும் போது தேவன் நம்மளுடைய ஆவியை பலப்படுத்துவார். நம்ம வந்துட்டு ஜெப வாழ்க்கையை தேவன் உறுதிப்படுத்தும் போது தேவன் நமக்காக பிசாசின் இடத்துல யுத்தம் பண்ணுவார். ஸோ உங்களுடைய ஜெப வாழ்க்கையை விட்டுறாதீங்க. இந்த லாக்டவுனில் வந்துட்டு தேவனுடைய சமூகத்தில் அதிகமாக காத்துருங்க, தேவனோடு ஒரு நல்ல உறவு கொண்டுருங்க. அப்புறம் இதே மாதிரி டெய்லியும் வந்துட்டு வீடியோஸ் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்டோரியோட அடுத்த எபிசோட் நான் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ. காட் பிளஸ் யூ.